AO Smith Finesse storage water heater. Key features: 5-star rating, 7 smart modes, blue diamond glass line tank, glass coated in colloy heating element, long lasting anode rod, 8-bar pressure rating. இப்போ இந்த Finesse storage water heater பத்தின full review பார்க்கலாம். தேவைக்கேத்த மாதிரி சுடு தண்ணிய பயன்படுத்திக்க பக்கெட், பக்கெட் 2x, ஷவர், ஷவர் 2x, பெடிக்யூர், வாஷிங், மாப்பிங்னு 7 டிஃபரெண்டான ஸ்மார்ட் மோட்ஸ் கொடுத்திருக்காங்க. ஒரு ஃபுல் பக்கெட்கான ஹாட் வாட்டரை இன்ஸ்டன்டா ஹீட் பண்ணி கொடுக்க பக்கெட் மோட். அதை விட 2 மடங்கு பக்கெட் கெபாசிட்டிக்கு பக்கெட் 2x மோட செட் பண்ணிக்கலாம். இன்ஸ்டன்டா ஷவர் பண்ண ஷவர் மோட் கொடுத்திருக்காங்க. அண்ட் நார்மலை விட அதிகமான நேரமோ இல்ல பேக் டு பேக் ஷவர்ல குளிக்கவோ ஷவர் 2x மோட் செட் பண்ணிக்கலாம். ஜென்டலா ஃபுட் வாஷ் பண்ண பெடிக்யூர் மோட செட் பண்ணிக்கோங்க. துணி துவைக்கிறதுக்காக ஹாட் வாட்டர் வேணும்னா வாஷிங் மோட செட் பண்ணிக்கலாம். அண்ட் ஃப்ளோருக்கு ஹாட் வாட்டர்ல மாப் போட மாப்பிங் மோட செட் பண்ணிக்கோங்க. அண்ட் தண்ணி எவ்வளவு ஹார்டா இருந்தாலும் அதை வித்ஸ்டாண்ட் பண்ற அளவுக்கு ப்ளூ டைமண்ட் கிளாஸ் லைன் டேங்க் கொடுத்திருக்காங்க. இதனால டேங்கோட லைஃபும் அதிகமாவே இருக்கும். லாங் லாஸ்டிங்கான ஆனோட் ராட் டேங்க் அண்ட் ஹீட்டிங் எலிமெண்ட்டை கரோட் ஆகாம ப்ரொடெக்ட் பண்ணும். அண்ட் அது மட்டும் இல்லாம கிளாஸ் கோட்டட் இன்கலாய் ஹீட்டிங் எலிமெண்ட் தண்ணியோட கண்டிஷனை எவ்வளவு ஹார்டா இருந்தாலும் பக்காவா ஹீட் பண்ணிடும். கூடவே தெர்மல் கட் அவுட் அண்ட் சேஃப்டி வால்வ் இருக்கிறதுனால யூசரோட சேஃப்டிக்கு எந்த இஷ்யூஸும் இருக்காது. 8-bar pressure. யூசுவலாவே வாட்டர் ஹீட்டர்ல தண்ணியோட பிரஷர் அளவை பார்ல மெஷர் பண்ணுவாங்க. இதனோட கெபாசிட்டி 8 bars. சோ ஹை ரைஸ் பில்டிங்ஸா இருந்தாலும் சரி, அபார்ட்மெண்ட்ஸா இருந்தாலும் சரி தைரியமா யூஸ் பண்ணலாம். வாரண்டி. இந்த டேங்க்கு 7 years வாரண்டியும், ஹீட்டிங் எலிமெண்ட் அண்ட் காயிலுக்கு 5 years வாரண்டியும் அண்ட் ஃபுல் ப்ராடக்ட்க்கு 2 years வாரண்டியும் கொடுத்திருக்காங்க. சோ இவ்ளோ ஃபீச்சர் உள்ள இந்த AO Smith Finesse ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டரோட கரண்ட் செல்லிங் பிரைஸ் என்ன, பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா எங்க அபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பூர்விகா அப்ளையன்சஸ் விசிட் பண்ணுங்க.